இப்போ நீங்க வந்து ஒரு பொருள் வாங்குறீங்க கடையில, அல்லது ஒரு கருவியை நீங்க வந்து வாங்குறீங்க. இந்த கருவிகள், இந்த பொருட்கள் இவற்றை வந்து வாங்கும்போது அதோடு தொடர்புடைய ஒரு வார்த்தை வந்து நீங்க வந்து நிறைய முறை கேட்டிருப்பீங்க. அது என்ன வார்த்தை தெரியுமா? வேர் அண்ட் டேர். அது என்ன வேர் அண்ட் டேர்? இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு கடைக்கு போறீங்க அப்படின்னு வச்சுப்போம். நீங்க அந்த கடைக்கு போய் ஒரு காலணி, அதாவது ஒரு ஷூ வாங்குறீங்க. அந்த காலணியை வந்து நீங்க வந்து பயன்படுத்த தொடங்குறீங்க. ஒரு 5-6 ஆண்டுகள் பயன்படுத்துறீங்க. அதற்கு பிறகு அந்த காலணி என்ன ஆகும்? அதோடைய தரம் மெல்ல மெல்ல குறையும். அதோடைய தன்மை, அதோடைய அழகு எல்லாமே வந்து குறைந்து கொண்டே வரும். நீங்க கூட வந்து இதை நிறைய முறை வந்து உணர்ந்திருக்கலாம். அதோடைய தரம், அதோடைய அந்த அழகு, அதாவது ஓரமெல்லாம் அப்படியே பிழிந்து கொண்டே வரும். நிறைய வேறுபாடுகள் நீங்க பார்க்கலாம். அதாவது அதோடைய தரத்துல மெல்ல மெல்ல நிறைய மாற்றங்கள், குறைபாடுகள் ஏற்பட தொடங்கும். அந்த காலணியை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்த பயன்படுத்த இந்த மாதிரி ஆகிக்கொண்டே இருக்கும். அதாவது அதை அணிய அணிய, அதை பயன்படுத்த பயன்படுத்த இந்த மாற்றங்களை நீங்க பார்க்கலாம். இதைத்தான் வந்து ஆங்கிலத்துல வந்து வேர் அண்ட் டேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து காலணிக்கு மட்டும் இல்ல, நிறைய பொருட்களுக்கு, கருவிகளுக்கு இந்த குணாதிசயம் வந்து பொருந்தும். இதை தமிழில் எப்படி சொல்வது? தேய்மானம் அப்படிங்கிற ரொம்ப அழகான ஒரு சொல் இருக்கு. இந்த தேய்மானம் என்கிற அந்த சொல்லுல தேய் என்கிற அந்த வினைச்சொல்லை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அந்த தேய்தல் அப்படிங்கிற பொருள் தான் அந்த வினைச்சொல்லுக்கு. அதாவது ஒரு பொருளுடைய தரம், அதோடைய தன்மை, குணம் எல்லாமே வந்து மெல்ல மெல்ல தேய்ந்து குறைந்து கொண்டே வருகிறது. இந்த தேய்தல் என்கிற சொல்லுக்கு வந்து குறைதல், அழிதல், சுருங்குதல் அப்படிங்கிற நிறைய பொருள் நாம சொல்லலாம். மானம் என்பது இந்த இடத்துல ஒரு இடைச்சொல் தான். அதே போல சாய்மானம் அப்படிங்கிற ஒரு சொல்லை கூட நீங்க வந்து கேள்விப்பட்டிருக்கலாம். இன்றைய மொழியறிவும் பகுதியில் இந்த வேர் அண்ட் டேர் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல்லை வந்து நீங்க தெரிந்து கொண்டீர்கள். மீண்டும் நாளைய மொழியறிவும் பகுதியில் மற்றும் ஒரு புதிய சொல்லோடு உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன்.